உழவன் மகன் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய AMZ இன்டிகிரேட்டட் ஃபார்முக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி ஃபார்ம் அமைச்சிருக்காங்க. அதாவது ஒட்டகம் வளர்ப்பு நல்ல லாபம் தானே அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்டப்போ இதில் நல்ல லாபம் இருக்குது. அதாவது ஒட்டகப்பால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பர் லிட்டர் வந்து 500 போயிட்டுருக்கு. ஒரு நாளைக்கு 3 வேளை கறக்கலாம். இது தவிர ஒட்டகத்துலேருந்து நிறைய மதிப்பு கூட்டு பொருள்லாம் நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். ஒட்டகத்தை நிறைய ஃபங்க்ஷன்ஸுக்கெலாம் அனுப்பி வைக்கிறோம். ஸோ அதனால் ஒட்டகம் வளர்ப்பு நல்ல லாபம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு டெய்ரி ஃபார்ம் வச்சா கூட இந்த அளவுக்கு லாபம் கிடைக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஸோ அந்த அளவுக்கு அவங்க நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகத்தை எப்படி வட மாநிலங்கள்லேருந்து தமிழ்நாட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வராங்க, இது நம்ம தட்பவெட்ப மண்டலத்துக்குலாம் செட் ஆகுமா, இது தவிர ஒரு ஒட்டக பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும், ஸோ இதில் எதெல்லாம் நம்ம எடுத்து விற்பனை பண்ணலாம், எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார். வணக்கம். முதல்ல உங்களோட பேர், அதுக்கப்புறம் நம்மளோட ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுங்க. என் பேர் ஜியாவுதீன். என்னுடைய ஃபார்ம் வந்து திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் கூத்தானூர் வட்டத்தில் உள்ள பூதமங்கலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்குது. இந்த கிராமம் நம்ம பூர்வீக கிராமம். இங்கே தான் நாங்கள் எல்லாம் AMZ இன்டகிரேட் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவலில் 2005 ஒரு ஃபார்ம் வந்து வச்சுட்டு இருக்கோம். உங்களுக்கு ஆக்சுவலாக ஃபார்ம் பார்க்கும்போதே ரொம்ப பெரிய லெவலில் இருந்தது. அதுலேயும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகம் வந்து வச்சுருக்கீங்க. ஸோ இந்த ஒட்டகம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஆர்வம் உங்களுக்கு எப்படி வந்தது? ஆக்சுவலாக நம்ம இது இன்டகிரேட் ஃபார்ம் ஆரம்பிச்சில் வந்து விவசாயம் தான் ஆரம்பித்தோம். அதுக்குப்பாடு இன்டகிரேட் ஃபார்ம் கிராஜுவலாக வந்து ஃபிஷ்ஷிங் ஆரம்பித்தோம். அதுக்குப்பாடு ஆடு மாடுகள், இன்க்ளூடிங் வந்து அழகு புறாக்கள், முயல், அடிஞ்சு வர இனங்களான கழுதை, குதிரைகள், இப்படி வறக்கும்போது எனக்கு வந்து கடைசியில் இல்லாமல் போனது வந்து ஒட்டகம் ஒன்று தான். ஏன்னா இன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாமே வர்றாங்க. ஒட்டகம் வந்து நான் வந்து 1974 அரபநாட்டில் இருக்கேன். ஒட்டகத்துக்கு மேலே எனக்கு ஒரு அலாதி பிரியம். எப்படி நம்ம கொண்டு வந்துடணும் இடத்துல தான் நான் ஒட்டகத்தை முதல்ல கொண்டு வந்தோம். முதல்ல கொண்டு வந்து ஒரு மேல் கடா ஒட்டகம் தான் ஒன்று கொண்டு வந்தோம். அதுக்குப்பாடு அதுக்கு ஜோடி வேணுமேங்கிறதுக்காண்டி ஒரு ஒட்டகம் ப்ரெக்னன்சி 6 மாதம் ப்ரெக்னன்சியில் கொண்டு வந்தோம். இப்போ நான் கையில் பிடிச்சிட்டு இந்த ஒட்டகம் வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு 4-5 டேஸ் தான் ஆகுது. இது பாலுக்காண்டி இப்போ கொண்டு வந்திருக்கோம் ஒட்டகம். 4-5 டேஸ்னால் ஆக்சுவலாக குட்டி போட்டுங்களா இல்லை எப்படி? இல்லை, குட்டி போட்டு 30-35 நாள் ஆகுது. ஏன் ஸ்பாட்டுக்கு வந்து 4-5 நாள் தான் ஆகுது. இது படம். ஸோ இந்த ஒட்டகம் எந்த வகையான ப்ரீடை சேர்ந்தது? இந்த ஒட்டகம் வந்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்தது. உங்களுக்கு வேர்ல்டுலேயே ஒட்டகத்தை வந்து 2 வெரைட்டி பிரிக்காங்க. உங்களுக்கு வந்து ஒன்று பாக்டீரியன் வெரைட்டி, இன்னொன்று ட்ரமட்டிக் வெரைட்டின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. இந்த பாக்டீரியன் அப்படிங்கிறது வந்து 2 ஹம்ப் இருக்கும் மேலே, இந்த திமில்னு சொல்லுவோம்ல, அது இருக்கும் உங்களுக்கு. அது பெருமை குறைச்சலாக தான் இருக்கும். இன்னும் வந்து டெமெட்டரி வெரைட்டிஸ் கேமல் அப்படிங்கும்போது இப்போ நம்ம பார்க்குறோம்ல சிங்கிள் ஹம்பில் தான் உங்களுக்கு. இதெல்லாம் அதை சேர்ந்தது. உங்களுக்கு வேர்ல்டுலேயே அதிகமாக வந்து கேமல் இருக்கிறது அரபு நாட்டிலையும் ஆஃப்ரிக்கன் டிஸ்ட்ரிக்ட், இந்தியாவிலையும் நிறையா இருக்குது. இந்தியாவில் பர்டிகுலராக பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்கிறது பூரா நார்த்தில், ராஜஸ்தான், குஜராத்து, கட்சி, இந்த மத்திய பிரதேஷ், இந்த இடத்துல தான். அங்கே இருந்தால் நாங்கள் கொண்டு வர்றோம் கம்ப்ளீட்டாக. சரி, ஓகேங்க சார். ஸோ அங்கேருந்து இங்கே கொண்டு வரீங்க. அங்கே ஒரு தட்பவெட்ப மண்டலம், ஒரு வறட்சியான பகுதியில் தான் இது வாழ்ந்துருக்கும். இங்கே வரும்போது நம்மளோட தட்பவெட்ப மண்டலமே அப் டு பாட்டம் அப்படியே டோட்டலாகவே சேஞ்ச் ஆகும். ஸோ இங்கே வரும்போது அதோட நம்மளோட இது கிளைமேட்டுக்கு எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகுங்களா? ஒட்டகத்தை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ப்ராபப்லி வந்து அந்த கிளைமேட்டுக்கு ஒரு அடாப்டுக்கு உள்ள இயற்கை சக்தி இறைவன் அது கொடுத்துருக்கான். ஏன்னா எங்கள் இஸ்லாமிக்கில் குரான்லேயே பார்த்திங்கன்னா ஒட்டகத்தை பற்றி நிறையா செய்திகள் இங்கே வந்திருக்கு. இறைவன் என்ன சொல்கிறேன்னா, நீ என்னுடைய படைப்பான ஒட்டகத்தை நீ பார்த்து கற்றுக்கொள்ளவில்லையா அப்படின்னு கேட்குறான். காரணம் அத்தனை நல்ல செயல்களும் உள்ளடக்கி உள்ளது ஒட்டகம் உங்களுக்கு. இப்போ நம்ம தமிழ்நாடு பார்த்திங்கன்னா வந்து மற்ற லெவலில் வந்து நிறைய வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கோடைகள்லாம் பயங்கர கோடையாக இருக்குது. இதுக்கு தமிழ்நாட்டில் வந்து பிடிக்காத ஒரே ப்ராப்ளம் என்னென்னா மழை சீசன். மழை சீசனில் நம்ம கம்ப்ளீட்டாக இது மணலில் நிப்பாட்டணும். அதனால தான் இந்த ஷெட்டு பொருள் நாங்கள் மணல் போட்டு வச்சுருக்கோம். இது சேரும் தண்ணி இதுக்கு வந்து ஒத்துக்காது, ஸ்கின் அலர்ஜியை கொடுத்துரும். அந்த 3-4 மாதம் மழை சீசனில் ஒன்றே நம்ம ஒட்டகத்தை வந்து நல்லா ஷெட்டில் வச்சு பராமரிச்சிட்டோம்னா நமக்கு ஒட்டகத்தை பற்றி 0 மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. அதை பற்றி கிளைமேட்டை பற்றி கவலையே பட வேண்டாம். ஸோ இப்போ ஒரு உயிரினத்தை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஸ்டேட் விட்டு ஸ்டேட்டு, அதாவது இப்போ மாடே வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கொண்டு வரோம் அப்படின்னாலே அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒட்டகத்தை கொண்டு வரும்போது இதுக்கும் நிறைய ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் இருக்கும்ல? ஆக்சுவலாக வந்து இந்தியாவில் சமீப காலமாக வந்து ஒட்டகம் வந்து இறைச்சிக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு தடை வந்துருச்சு. அதுக்குப்பட்டு அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் நிறையா தடை இருக்குது. நாங்கள் என்ன செய்வோம், இன்டகிரேட் ஃபார்மில் ரிஜிஸ்டர்ட் ஃபார்மாக இருக்கிறதுனால எங்கள் லெட்டரில் நாங்கள் ஃபார்முக்கு வளர்க்குறதுக்கு அனுத்தான், பாலுக்கு அனுத்தான், ஃபார்முக்கு அனுத்தான்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் அனுப்பி விட்ருவோம் உங்களுக்கு. ஆக்சுவலாக இந்த ஒட்டகம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்பிலேருந்து ஹைதராபாத் வந்து ஹைதராபாத்லேருந்து தான் எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஸோ எனக்கு லீகல் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை இதில். ஸோ நம்மளை லெட்டரை வச்சுட்டு அவங்க அக்செப்ட் பண்ணிடுறாங்க. அவங்க அங்கேருந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்துருக்கு. எந்த ப்ராப்ளம் இல்லை.
இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டகத்தை கையில் பிடிச்சிருக்கீங்க, நானும் வந்து பக்கத்தில் நிற்கிறேன், எதுவுமே செய்யலை, ரொம்ப சாதுவாக இருக்குது. ஸோ ஒட்டகத்தோட குணம் எந்த மாதிரி இருக்கும்? இயற்கையாகவே ஒட்டகத்துக்கு கூட ரொம்ப சாஃப்டான குணம். நம்ம சைடில் சொல்லுவோம் இந்த எருமாடுன்னு சொல்லணும், எருமாடு கோவம் வந்துடும். இதுக்கு அந்த கோவம் வராது. ஒரு சில ஒட்டகம் தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இது அக்ரெசிவாக இருக்கும். பர்டிகுலராக வந்து அந்த மேல் ஒட்டகம் இருக்குது பாருங்கள், அந்த நவம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும். காரணம் அந்த மேட்டிங் சீசன் உங்களுக்கு. மற்றபடி ஃபீமேல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஒரு சாதுவான பிராணி. பட் நம்ம அதை கண்டு பயப்படுறோம். ஏன் பயப்படுறோம்னா அது உருவத்தில் மிக பெருசாக இருக்குது, நம்மளுக்கு பழக்கம் இல்லை. மற்றபடி வந்து நம்ம அரபு நாட்டிலலாம் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணமாக ஒட்டகத்தை ஹேண்டில் பண்ணுவாங்க. பலஸ்தீன் இதில் ராஜஸ்தான்லேயும் பார்த்திங்கன்னா சர்வசாதாரணம் ஹேண்டில் பண்ணுவாங்க. ஆக ஒட்டகத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு சாதுவான பிராணி. இது 0 மெயின்டெனன்ஸ் தான். மெயின்டெனன்ஸ் வந்து அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இல்லை. வைக்கிறதுக்கு நம்ம ஸ்பேஸ் இருந்துச்சு வச்சுக்கலாம், ரொம்ப ஈஸி. இது தீவனம்னு பார்த்திங்கன்னா ஆடு மாடுகள் எந்த தீவனத்தை திங்கலையோ அந்த தீவனத்தை பூரா இது திங்கும். நானும் நிறைய படங்களில் மட்டும்தான் ஒட்டகத்தையெல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டகத்தில் சவாரி செய்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். இதில் வந்து சவாரி செய்யலாங்களா? தாராளம் செய்யலாம், சவாரி செய்யலாம். என்கிட்ட உள்ள அந்த மேல் ஒட்டகம் பூரா கம்ப்ளீட்டாக சவாரிக்கான தான் கொண்டு வந்திருக்கும். நம்ம கமாண்டிங்கும் கம்ப்ளீட்டாக அது கட்டுப்படும். நானே சித்தப்பன உங்களுக்கு காமிச்சேன், உட்காரணும் எந்திரினா எந்திரிக்கும் உங்களுக்கு. எந்த ஃபங்க்ஷனுக்கு போய் அங்கே எவ்வளோ வெடி வெடித்தாலும் அல்லது வந்து ட்ரம் அடித்தாலும் கொஞ்சம் கூட வந்து ஆக்ஷன் கொடுக்க அமைதியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒட்டகத்தை பழக்க நோக்கு ஒட்டகங்கள் தான் நாங்கள் கொண்டு வர்றோம் உங்களுக்கு. ஒட்டகத்தை நம்ம என்ன பர்பஸ்க்காக வளர்க்கணும், அதனால் நம்மளுக்கு என்ன யூஸ் இருக்குது சார்? சில ஹாபின்னு ஒன்று இருக்குது சார். இப்போ நான் இன்டெகிரேட் ஃபார்ம் எல்லாமே வச்சுருக்கேன். எனக்கு ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் நிறையா வர்றாங்க, எல்லோரும் பார்க்க வர்றாங்க, டூரிஸ்ட்லாம் பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது எங்கள் ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து ஆட்டோவிலையும் இதுலேயும் பெண்களே நிறையா வராங்க. நான் ஒட்டகத்தை பார்த்தது இல்லை. ஏன்னா இஸ்லாத்தில் வந்து ஒட்டகம் வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. அது எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. அரபு நாட்டில் எங்களுடைய நபிகளாரே ஒட்டகம்லாம் மேய்ச்சிருக்காங்க, ஆடெல்லாம் மேய்ச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது ஒட்டகத்தில் வந்து எங்கள் கம்யூனிட்டியில் வந்து பெரிய அன்பு இருக்குது. அதனால் வந்து அவங்க ஒட்டகத்தை வந்து ஒரு ஒரு புனிதமான ஒரு மிருகமாக தான் பார்க்குறாங்க. அதை பார்க்க வருமா அந்த புனிதமான வந்து ஒரு மிருகத்தை நம்ம வளர்க்கும் போது நம்மளை பார்க்க வரும்போது நம்மளறியா நமக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தியும் மன திருப்தியும் உண்டாகுது வச்சுக்கலாம். மற்றபடி ஃபைனான்சியல் கெயின்னு நான் கொண்டு வந்தேன்னா ஃபஸ்ட்டு இந்த பாலுக்காண்டி இப்போ கொண்டு வந்திருக்கேன். இது ஃபைனான்ஸுக்கு ட்ரை பண்ணுவோமே, ஏன்னா இங்கே வந்து வைத்தியத்துக்காண்டி உங்களுக்கு வந்து பால்கள் நிறையா கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து நிறைய பேர் என்கிட்ட ஒட்டகப்பால் கேட்டாங்க, நீங்கள் வச்சுருக்கீங்க ஒட்டகப்பால் கொடுங்கன்ட்டு. அதுக்கான தான் இந்த ஒட்டகத்தை கொண்டு வந்திருக்கேன் வச்சுங்களேன். ஸோ இந்த எண்ணங்கள்லாம் சேர்த்து தான் எனக்கு வந்து ஒட்டகத்தை கொண்டு வரோட எண்ணத்தை க்ரியேட் பண்ணுது உங்களுக்கு. ஸோ பால் பர்பஸ்க்காக வளர்க்கலாம் அப்படிங்கும்போது எவ்வளோ வரைக்கும் பால் கிடைக்கும்? பால் ஆக்சுவலாக போப்போ நாங்கள் வந்து இந்த குட்டி போட்டு ஒரு 30-35 நாள் ஆச்சு. இப்போ பீனிங் ஸ்டேஜ் 4லேருந்து 5 லிட்டர் இருக்குது உங்களுக்கு. போக கிராஜுவலாக ஒரு 8 லிட்டர் வரைக்கும் அல்ல 9 லிட்டர் வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒட்டகத்தில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆடு மாடு மாதிரி உங்களுக்கு வந்து மாடு மாதிரி 2 வேளை பால் கறக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போவே அதை பாலை கறந்துக்கலாம். நீங்கள் காலையில் ஒரு டிப் கறக்கலாம், சரி சப்போஸ் நமக்கு 1 லிட்டர் போதுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். திரும்பி 12 மணிக்கு போய் ஒரு டிப் கறக்கலாம் தேவைப்படும் போது. திரும்பி 4 மணிக்கு ஒரு டிப் கறக்கலாம், 10 மணி 4 டிப் கூட கறக்கலாம் தாராளமாக. ஒட்டகம் வந்து அப்பப்போ கீப்பப் பண்ணிட்டு கொடுத்துட்டே இருக்கும். பட் அதே சமயத்தில் வேறஸ் நீங்கள் மாட்டுக்கு போனீங்கன்னா 2 வேளைக்கு தவிர பால் கறக்க முடியாது. இதுதான் ஒட்டகத்தினுடைய அட்வான்டேஜ். ஒட்டகத்தினுடைய பாலுடைய குணம்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து சுகர் பேஷண்ட்க்கு இன்சுலின் சுரக்கக்கூடிய சக்தி அதுக்கு இருக்குது. சக்தி வாய்ந்த இதனுடைய பால்கள் வந்து உடம்புக்கு மிக நல்லது. ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 500, 600, 800, 800லாம் வந்து ஒட்டகப்பால் பர் லிட்டர் உங்களுக்கு வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட்டு இதில் பார்த்திங்கன்னா ஈரோடு அண்ட் திருச்சியில் வந்து ஒட்டகத்தில் வந்து டீ போட்டு ஒரு டீ 120 விற்றுட்ருக்காங்க. பார்த்துட்டிங்களா? நானும் டீ போட்டு கொண்டு வந்திருக்கேன், இப்போ குடிக்கலாம் நம்ம, புரிஞ்சுக்கிட்டிங்களா? ஸோ அதனால் அதனுடைய பெனிஃபிட்டாக அந்த பெனிஃபிட் தான். நான் துபாயில் இருக்கும்போது நைட்டு பூரா பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் வந்து ஒட்டக பால் கொஞ்சம் ஊன்னு மஞ்சள் பொடி போட்டு தான் குடிப்பேன். இப்போ நானும் இப்போ எனக்கு வந்து 71 வயசாகுது. துபாயில் இருந்தேன்னா கம்பல்சரி நைட்டு எனக்கு படுக்கிறதுக்கு போது ஒட்டகப்பால் டம்ளர் குடிச்சு தான் நான் படுப்பேன். ஸோ ஒட்டகப்பாலில் வந்து இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது நம்ம நாட்டு மாட்டு பாலை விட இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் கொண்டு எல்லாமே நிறையா இருக்குது. நிறைய நாட்டு மருத்துவம், ஏன்னா இது சாப்பிட்ற உணவுகள் அது போல். ஏன்னா அந்த பூண்டு செடி வேப்பலை வந்து அல்வா திங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி உணவுகள் திங்கும்போது அதுக்கு சொந்தமான உள்ளில் வந்து அதனுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் ஏற்பட்டு அந்த மாதிரி பாலை தான் நமக்கு கொடுக்குது. அது எல்லாருக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது சார். இப்போது மத்திய பிரதேசனா அங்கிட்டு ஒரு ஃபுட்டுக்கு அடாப்ட் ஆகிருக்கும், நம்ம இங்கே கொண்டு வந்து நம்ம ஃபுட்டுக்கு அடாப்ட் ஆகும்போது அதுக்கு ஏதாவது தாக்குதல் டிசீஸ் இந்த மாதிரி வந்துடும்? இல்லை இதுக்கு ஒரே டிசீஸ் சொன்னாங்களேன், மழை காலத்தில் சேறு மேலே பட்டால் அந்த ஸ்கின் டிசீஸ் தவிர பாக்கி எந்த டிசீஸ் வராது. இயற்கையாகவே அதுக்கு வந்து இயற்கையை எதிர்த்து வாழக்கூடிய சக்தி இறைவன் அது கொடுத்துருக்கான் உங்களுக்கு, நல்ல சக்தி உள்ளது உங்களுக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தை விட இங்கே உணவுகள் நிறையா இருக்குது. ஏன்னா மத்திய பிரதேசம் இந்த மாதிரி கிரீனிஷ் பச்சைகள்லாம் வழிகள்லாம் நீங்கள் பார்க்க முடியாது. அதனால் அதுக்கு ஆசையாக நாங்கள் சில சமயத்தில் அவுத்து விட்ருவோம். தானாக போய் வயல்லாம் பில்ல வச்சுக்கலாம், சரி இல்லாட்டி அவுத்து விட்ருவோம். வயலில் பூரா அது மேய்ஞ்சிட்டு அழகாக வயர் நிறைஞ்சிக்கிட்டு பேசாமல் வரும், எந்த பிரச்சனை இருக்காது உங்களுக்கு.
அதனால் இலைத்தலைகள் நிறையா விட்டு போடுவோம். பில்லு நம்மள்ட்ட இருக்குது, இந்த பார்த்துருக்கீங்க, நீங்களே பார்க்குறீங்க, பில்லு போடுவோம். அவுத்தும் சில சமயம் விட்டுடும், தானாக மேய்ஞ்சிட்டு வரும். ஸோ இப்போது ஒட்டகம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஷெட்டு போட்டிருக்கீங்க. இதுக்கு ரொம்ப ஹைட்டான ஒரு உயிரினம். இதோட ஷெட்டு கன்ஸ்ட்ரக்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஸோ இந்த ஷெட்டை வந்து எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கீங்க? அப்படி இல்லை இதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி இதை கொண்டு வரணும் அப்படின்னே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி? இல்லை இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டு நான் போட்டது வந்து என்னுடைய வெஹிக்கிள்ஸு, டிராக்டர்ஸ் எல்லாம் நிப்பாட்டுறதுக்காக நான் போட்டேன். ஹைட்டாகவே போட்டிருந்தேன். ஒன்ஸ் ஒட்டகம் வந்த பாட்டு அப்படியே ஷிஃப்ட் பண்ணிவிட்டு வெஹிக்கிளுக்கு வேறு இடத்த போட சொல்லிட்டு ஒட்டகத்தை அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஒட்டகத்தை நிப்பாட்டேன். எனக்கு அது போட்டது எனக்கு வந்து இதுக்கு யூஸாக போயிடுச்சு. இதுவும் இப்போ சுற்றில நான் கம்ப்ளீட்டாக வந்து செவர் எழுப்பணும், இன்னும் கொஞ்சம் சேஃப்டி பண்ணணும் வச்சுக்கலாம். டைம் இல்லாதனால அறுவடை இல்லைன்ட்டோம். அதனால் இப்போ அடுத்த வேலைகள் அதான் ஸ்டெப் பண்ண போகிறோம். உள்ளே வந்து ஒட்டகத்துக்கு எந்த மாதிரியான கட்டமைப்பு வசதிகள்லாம் ஏற்படுத்தி கொடுக்கணும்? நீங்களே சொன்னீங்க உள்ள மணல் இந்த மாதிரிலாம் போட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ எந்த மாதிரியான வசதிகள்லாம் நம்ம அமைச்சு கொடுக்கணும் ஒட்டகம் உள்ளே இருக்கணும்? ஒட்டகத்துக்கு ஆக்சுவலாக நீங்கள் வந்து மழை சீசன் இல்லாமல் தாராளம் மற்ற சீசனாக இருந்தால் நீங்கள் ஒட்டகத்தை கம்ப்ளீட்டாக நீங்கள் வெளியிலே கட்டலாம். அது எவ்வளோ நேரம் வெயிலில் படுத்தா கூட அது எந்த பிரச்சனையும் வராது. பிரச்சனை அதுக்கு பிடிக்காது, மழை ஒன்று தான். அதனால் உள்ள ஷெட்டுன்னு உள்ளே இருந்தால் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து மணலில் நிப்பாட்டணும். காரணம் அது யூரின் போகும். அது வந்து மாடு மாதிரி சாணி போடாது, புழுக்கத்தான் போடும். அதனால் அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. யூரின் போகும்போது ஈரம் வரும் உங்களுக்கு. அதனால் கீழே நீங்கள் மணலை போட்டு நிப்பாட்டணும். ஏன்னா பாலைவனத்தில் வளர்ந்தது. மணல் போட்டு நிப்பாட்டும் போது உடம்புல மணல் பட்டால் கூட அது உடம்பு உழுக்குச்சுன்னா மணல் கொட்டி போயிடும். புரிஞ்சுங்களா? அதனால் வந்து ஒட்டகத்துக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து மணல் போட்டு இந்த மாதிரி பெட்டு அமைச்சின்னு வச்சுக்கலாம். எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. பகல் நேரத்தில் தாராளமாக நீங்கள் வெளியில் கட்டிடலாம். இப்போ இந்த ஒட்டகம் புழுக்க போடும் அப்படிங்கிறதே எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். நான் இவ்வளோ நாளாக சாணி போடும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த புழுக்க வந்து எதுக்காவது நல்ல யூசேஜ் ஏதாவது ஆகுது? புழுக்க வந்து ராஜஸ்தானில் நாங்கள் வந்து எங்கள்கிட்ட கொண்டு வந்தவங்கள்ட்ட கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த புழுக்க ஒன்றே எடுத்து நீங்கள் காய போட்டுருங்க சார், காய போட்டுட்டு இங்கே விரவு அடுப்புக்கோ அல்லது மற்ற இதுக்கோ உங்களுக்கு நாங்கள் மீனுக்கெல்லாம் வந்து சோறு சமைப்போம், அதில் காயப்போட்டு போட்டிங்கன்னா அது நல்லா நின்று எரியுது, உங்களுக்கு நல்ல தணல் கொடுக்குது. அதனால் ராஜஸ்தானி பூரா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த புளிக்க வந்து ட்ரெயிலில் வந்து காய வச்சு மூட்டை மூட்டையாக கட்டிட்டு அவங்க ஒரு இடத்துல ஒரு இடம் டென்ட் எடுத்துகிட்டு போகும்போது இதையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் புழு இது அந்த புழுக்க வந்து நல்ல எரிபொருளாக பயன்படுத்துது. ரெண்டாவது நல்ல உரமாகவும் பயன்படுத்துது, உரத்துக்கும் பயன்படுத்தலாம். சார் இந்த நிறைய பேர் சொல்லுவாங்கள்ல ஒட்டகம் 20 லிட்டர் தண்ணி குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் உண்மைங்களா? ஆக்சுவலாக வந்து ஒட்டகம் வந்து ஒரு சிட்டிங்கில் வந்து உங்களுக்கு ஒரு டிப் தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுன்னா 40 கேலன் வரைக்கும் ஒரே டயத்தில் குடிக்கக்கூடிய சக்தி உள்ளது. பட் அது இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கும். எப்படின்னா பாலைவனத்தில் போயிட்டு இருக்குது, தண்ணியே கிடைக்காத சூழ்நிலை அது உணரும். அப்படிங்கும்போது சேர்ந்து ஒரு இதில் ஃபுல்லப் பண்ணிடும். இப்போ நாங்களாம் தண்ணி வச்சுக்கலாம், 2 நாளுக்கு 3 நாளைக்கு விட்டுருப்போம், பைப்பை திறந்துட்டு இருப்போம், அது பாட்டு குடிச்சிட்டு இருக்கோம். அப்புறம் 4-5 நாளைக்கு குடிக்காது. அதனால் வந்து தண்ணி ஒரே டயத்தில் 40 கேலன் தண்ணி குடிக்கிறதுக்கும் அதுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குது. பட் அதனால் வந்து தண்ணியை டெய்லி குடிக்கணும்னு அவசியம் இல்லை ஒட்டகத்துக்கு. சரி, ஓகேங்க சார். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒட்டகம் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா இப்போ ஒட்டகத்தோட டோட்டல் லைஃப் எவ்வளோங்க சார்? ஒட்டகம் அப்ராக்சிமேட்லி அதனுடைய லைஃப் வாழ்க்கை இயர்னு பார்த்தீங்கன்னா 45-50 வருஷம் அந்த இயர்ஸ் வராங்க. அது மெச்சூரிட்டி வர்றதுக்கு 4-5 வருஷம் மெச்சூரிட்டி டைம் எடுக்கும். அது அந்த 4 வயசு முடிஞ்ச பிற்பாடு தான் அது ப்ரெக்னன்சிக்குள்ள கெப்பாசிட்டி அதுக்கு வருது, மெச்சூர் ஏஜ் வருது. அதுலேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து எவ்ரி 2 இயர்ஸ் 2 வருஷத்துக்கு ஒரு டிப்பு வந்து அது குட்டி கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா இதனுடைய கர்ப்ப காலங்கள் 13 மாதம். 2 வருஷத்துக்கு ஒன்று தான் கொடுக்கும் ஆவரேஜாக வரும்போது. காரணம் அதனுடைய கர்ப்ப காலங்கள் 13 மாதம். 13 மாதம் போது அந்த ஒரு 5-6 மாதம் வந்து ஒரு 8 மாதம் வந்து கறவைக்கான விட்டுருவாங்க. பட் கறவை இருக்கும்போது அதுக்கு வந்து மேட்டிங் பண்ணிவிடுவாங்க. மேட்டிங் பண்ணான்னு வச்சுக்கலாம், அடுத்த 13 மாதம் டைம் இருக்கும். ஸோ இப்படி ஓரளவுக்கு ஆவரேஜ் பண்ணும்போது ஒரு 18 இல்லை 20 மாதத்துக்கு மேலே ஆகிடும் ஒரு குட்டி முடிச்சு போகிறதுக்கு உங்களுக்கு. இதுதான் அதனுடைய இது ரிசல்ட். இதோட வயசு எத்தனைன்னு சொன்னீங்க? இதனோட வயசு இப்போ வந்து 5 வயசு தான் ஆகுது. இந்த குட்டி வந்து இது முதல் குட்டி. இது தாயை போல் குட்டி வளர்கிறதுக்கு எவ்வளோ நாட்கள்? குட்டி வளர்கிறதுக்கு அதான் டைம் எடுக்கும் உங்களுக்கு. அது அட்லீஸ்ட்னா ஒரு 2 மாதம் வரைக்கும் தான் குட்டி கொஞ்சம் ஸ்லோ ஸ்டேஜ் இருக்கும். அதுக்கு பாட்டு கிடுக்குன்னு குட்டி வளர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. 4 வருஷத்தில் அது மெச்சூரிட்டி அடைஞ்சிடும் உங்களுக்கு. 4 வருஷத்துக்கு பாட்டு அவங்க மேட்டிங் போய்க்கலாம். இதுக்கு எந்த ஃபுட்டு வேணாலும் கொடுக்கலாமா? இப்போ பசுந்தீவனம் இந்த மாதிரி இதில் நீங்கள் அது வந்து அது இஷ்டப்பட்ட ஃபுட்டு தான் சாப்பிடும். எல்லா ஃபுட்டையும் அது சாப்பிடாது. சில ஃபுட்டு அதே பிரியப்பட மாட்டேங்குது. அதனால் வந்து நம்ம தேவைப்படுற ஃபுட்டு பெரும்பதி எல்லா ஃபுட்டையும் எடுக்குது. சில ஃபுட்டு நாங்கள் ஆட்டுக்கு போகிற ஃபுட்டு கொடுத்தோன்னா எடுக்க மாட்டேங்குது. ஒரு எக்ஸாம்பிள் அவத்திக்கீரை இருக்குது. அவத்திக்கீரை நம்மள்ட்ட நிறையா இருக்குது. ஆட்டு மாடு போடுவோம், அவத்திக்கீரை இது சாப்பிடாது. அதே போல் மற்ற இலைகள் பெரும்போது ஆடு மாடு எது சாப்பிடலையோ அத்தனையும் இது சாப்பிடும். ஸோ இந்த மாதிரி ஒட்டகம் வளர்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒட்டகம் வளர்க்கலாம்? ஸோ உண்மையிலே ஒட்டகம் வளர்ப்பு வந்து ஒரு லாபகரமான தொழிலாக இருக்குமா? அதாவது தொழில் ரீதியாக போகும்போது தொழில் ரீதியாக போகும்போது லாபகரமாக இருக்கா அப்படிங்கிற முடிவு நான் இப்போ எடுக்க முடியலை. காரணம் வந்து இப்போ தான் நான் முதல்ல 2 ஆசைக்காண்டி 2 ஒட்டகம் கொண்டு வந்தேன்.
இப்போ தொழிலே பாலுக்காண்டி கொஞ்சம் வந்து பிஸ்னஸ் பண்ணலாமேங்கிற லெவலில் நான் இப்போ தான் முதல் ஒட்டகம் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா சில பேர் என்கிட்ட பால் கேட்டாங்க. இதை வச்சுட்டு இதில் எனக்கு பெனிஃபிஷியல் இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்து எனக்கு வந்து இப்போ ஒட்டகம் அடுத்த 5-6 ஒட்டகம் நான் கொண்டு வருவேன். இல்லை இதில் வந்து நமக்கு பெனிஃபிஷியல் இல்லை அப்படின்னா நான் இதோட ஸ்டாப் பண்ணிவிட்டு ஃபார்முக்காண்டி இந்த ஒட்டகத்தை வச்சுக்குவோம் உங்களுக்கு. ஆனால் எனக்கு நிறைய எண்ணங்கள் இருக்குது. இந்த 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 ஒட்டக மில்க்கு நிறையா டிமாண்ட் இருக்குது. ஏன்னா இப்போ தற்சமயம் ராஜஸ்தான் தான் வந்துட்டுருக்கு, ஃப்ரெஷ்ஷாக கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இதில் நமக்கு வந்து சப்போர்ட் கிடைக்கும் அல்லது வந்து பெனிஃபிட் கிடைக்கும் லெவலில் தான் நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒட்டகம் வளர்ப்பில் செய்யக்கூடாத தவறுகள் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அடித்து துன்புறுத்த அந்த மாதிரிலாம். ஸோ அந்த மாதிரி எந்த மாதிரியான தவறுகள்லாம் அதில் செய்யக்கூடாது? மெயினாக ஒட்டகம் வந்து ஒரு அமைதியான ஒரு அன்பான பிராணி. அதை தயவுசெய்து யாரும் அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா அது மனசில் வச்சுக்க சில பிரச்சனைகள் பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, மெயின்டைன் பண்ணும்போது உங்களுக்கு பெரும்பதி சேத்துலேயும் தண்ணிலையும் விட்டுறாதீங்க ஒட்டகத்தை. அது விட்டால் நம்ம லாங் லைஃப் இருக்காது. அதை வந்து ஹெல்த் வைஸ் பாதிக்கப்பட்டுடும். இது 2 தான் நம்ம மெயினாக கவனிக்கணும். மற்றபடி நீங்கள் ஒரு நாளைக்கு தீவனம் போடாட்டியும் பிரச்சனை இல்லை, 2 நாள் தண்ணி கொடுக்காட்டியும் பிரச்சனை இல்லை. அது பாட்டு அது இருந்துகிட்ருக்கும், போயிட்டுருக்கலாம். அதனால் இந்த 2 தப்பு ஒன்றையும் பண்ண வேண்டாம். அடிக்க வேண்டாம் ஒட்டகத்தை. அன்பில் கட்டுப்படுத்துங்க, ஈஸியாக நிற்கும். இப்போ தான் எனக்கு வந்து 3 நாள் தான் ஆகுது இந்த ஒட்டகம். அவ்வளோ அன்பாக நிற்கிது உங்களுக்கு, புரிஞ்சுட்டிங்களா? அதனால் வந்து ஒட்டகத்தை அது ஒன்றும் செய்ய வேண்டாம், அடிக்க ஒன்றும் செய்ய வேண்டாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒட்டகம் வந்து அந்தளவுக்கு ரொம்ப சாதுவான ஒரு உயிரினம். சரி, ஓகேங்க சார். சரிங்க சார். ஸோ எங்களை இன்வைட் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒட்டகத்தை காலங்காத்தாலே ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ குயிக்காக வந்ததுமே. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஷூட் பண்ணலாம் சார். ஸோ இந்த ஒரு பதிவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி தம்பி. நீங்கள் அவ்வளோ தூரம் மதுரையிலேருந்து இவ்வளோ தூரம் கிட்டத்தட்ட வந்து 250-300 கிலோமீட்டர் எங்கேயாவது வந்திருக்கு. ரொம்ப நன்றி உங்களுக்கு. நான் தான் உங்களுக்கு நன்றி கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் நல்லா ஃபார்மை சுற்றி பாருங்கள். இதனால் 4 பேர் வந்து பெனிஃபிட் அடைஞ்சாங்கன்னா அது எனக்கு சந்தோஷம் உங்களுக்கு. ஓகேங்களா? தேங்க்யூ.